நேற்று நடந்த ஒரு சர்ப்ரைஸை பார்க்கலாமா? என்னென்னா, புல்புல் பேர்டு வந்து மாடியில் கூடு கட்டி வச்சுருந்தாங்க. அவங்க 2 குட்டி போட்டாங்க. இந்த 2 குட்டியும் வந்து தரையில் வந்து பறக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. இந்த வெள்ளை தரையில் அதுங்களால கண்டுபிடிக்க முடியல எங்கே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2ம் மாறி மாறி சர்ச் பண்ணுதுங்க, இங்கேயும் அங்கேயும் வீட்டுக்குள்ளே. ஆனால் கீழே தான் இருக்குங்க. அதுங்க 2ம் கீழே தான் அமைதியாக உட்காந்துட்ருக்குங்க. வெளியில் போயிட்டு வந்து இறை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு தேடுதுங்க ஆளுங்க. அதுங்க 2ம் பண்ண அட்டகாசம் நேற்று மதியம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண செமத்தியாக. ஆனால் அவங்களோட குட்டீஸ் உட்காந்துட்ருக்குங்க பாருங்கள், சைலண்ட்டாக கீழே வந்து தரையில். செம போஸ் இல்லை?